பார்த்து முள்ள தூக்கி போடு. தூக்கி கொஞ்சம் லாங்கில் அடி. லாங்கில் தான் ரொம்ப மீன் சுற்றிட்டுருக்கு. தூக்கி கொஞ்சம் ஆடி, ரொம்ப லாங்காக அடி, அந்த கேப்பில் அடி. சூப்பர். ஓகே. அப்படியே அதை கட்டிடு, அந்த செடியில் கட்டிடு. இந்த கேப்லேயே அடி. இந்த கேப்பில் தான் இருக்கு மீன். அதை அடித்த மாதிரி அடி. ஓகே. அது அந்த மரத்தில் கட்டிடு. எறா காலா? ஏன் புட்டுப்பிட்டீங்க? இதுவா காலா கடிக்கும்? ரத்தம் வர வச்சிடும். இந்த வலிக்கிட்டலாம் அப்படியே பாரு, காலால் தான் வந்தது. எனக்கு கூட தூண்டில் இல்லை, கால் தான் மாட்டின்னு வந்துச்சு. இவர் பார்த்தீங்கன்னா வீச்சு வலை போட்டாருங்க. போட்டதில் பார்த்தீங்கன்னா ஒரு எறா ஒன்று, பெரிய சைஸ் ஒரு எறா மாட்டுச்சு. அது காலை உடச்சி போட்டு எறா மட்டும் எடுத்துனார். கேட்டால் கடிக்குமா? பார்த்து முள்ள தூக்கி போடு. செது பிடிச்சி ஜஸ்ட்டில் மாட்டினிச்சு அது. அத்துக்குச்சு வாய். பா ரைட்டு. ஓகே கோபி அதுனுக்குறேன். ஐயோ இழுத்தது பார்த்தா கண்ட மீன் மாதிரி இருந்தது. பார்த்தா ஜிலேபி. என்னத்துக்கு இந்த ஜிலேபி? ரிலீஸ் பண்ணிடலாம் பாவம். போ ஓடி போயிடு, பழிச்சிக்க போ. பாய். பார்த்தீங்கன்னா தண்ணி எடுத்துகிட்டு வரலான்னு போயிட்டு இருந்தேன். அந்த போன கேப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு கெண்டை மீன் அடிச்சிச்சு. பாவம் கேமரா பாக்கெட்டில் வச்சுக்கின்னு ரொம்ப போராடி நம்ம கேமராமேன் இழுக்கிறாரு. அவர் இழுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கெண்டை, சைஸான கெண்டை. அவர் இழுக்கிறாரு. அப்படி போகுது இப்படி போகுது, அடிக்குது. பாவம் அவரால் முடியல. போராடி நான் வர்றதுங்கிட்டையும் அது மேலே எப்படின்னா இழுத்து போட்டோன்னு சொல்லிட்டு போராடிச்சு. அதான் கூட இழுத்து ஒரு வழியாக போட்டார். நல்ல வேலை இழுத்து போட்டார். தள்ளி கல்லில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்பவுமே ரெண்டே மீனை மாட்டுது, என்னன்னு தெரியல. நல்ல சைஸ் தான். சூப்பர். நீங்கள் செம்ம வேட்டை. ஓகே பார்க்கலாம்.